ஜாய்ஃபுல் யோகா சேனல் பார்வையாளர்கள், நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். நிறைய நம்ம வீடியோஸ் போட்டு வரோம் அந்த சேனலில். நிறைய பேர் பார்த்து நிறைய செஞ்சுட்டு வராங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம அந்த ஏஜ் கேல்குலேஷன், நம்ம எப்படி ஏஜை கேல்குலேட் பண்ணுற அந்த விஷயம் போட்டிருந்தோம். நிறைய பேர் பார்த்துட்டு செஞ்சுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம நிறைய சிறப்பு பயிற்சியில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் அடுத்தது நம்ம ஒன்று பார்க்குறது, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொரட்டை சவுண்டு, நிறைய கொரட்டை சவுண்டாக இருக்குது. அதாவது நைட்டு தூங்கும்போது நிறைய பேர் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி சொல்லுங்கன்னு கேட்கும்போது ஒரு சிறப்பு பயிற்சி எனக்கு துணைந்து. ஸோ இந்த பயிற்சியை நம்ம சொல்லிக் கொடுக்குற பயிற்சி இது செய்யும்போது நாள்பட செய்ய கண்டிப்பாக ஒரு தொடர்ந்து ஒரு 15 நாள், ஒரு மாதம் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக மாற்றம் வரும் உங்களுக்கு. அப்புறம் தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப சிறப்பான பயிற்சி. அதுக்கு சிறப்பான முத்ரா ஒன்று இருக்குது, ஆணை முத்ரா அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஆணை முத்ரா அப்படிங்கிறத நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வந்து குரட்டை சத்தத்துலேருந்து வெளியே வரலாம். குரட்டையில் நிறையா மூச்சில் வந்து ஒவ்வாது, அதாவது மூச்சில் வந்து அலர்ஜின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வரும்போது கூட இந்த குரட்டை சவுண்டுகள்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வழிமுறைகள் அதுக்கு இருக்குது. அதனால் அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த ஆனமுத்ரா அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம கையில் வந்து கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், இது மூணுத்தையும் சேர்த்து வச்சுக்கிங்க. இந்த மோதிர விரலையும் சுண்டு விரலையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிங்க. சரியா? ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு 2 கையிலையும் நம்ம இதை போட்டுக்கிறோம். இதை ஒரு ஓ ஷேப்பில் நீங்கள் இதை பயணிக்கணும். சரியா? அது ஓ மாதிரி வச்சுக்கிங்க. அந்த ஆள்காட்டி விரல், நடுவிரல், கட்டை விரல் இணையுது இல்லையா, இது வந்து ஒரு ஓ ஷேப்பில் அப்படி வச்சுட்டு ஒரு 0 மாதிரி இதை வச்சுக்கிட்டு ஒரு உருளை வடிவம். சரியா? இதை அப்படி வச்சுக்கிட்டு இதை நீங்கள் தொடையில் வச்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கண்கள் மூடியபடி ஒரு 10 நிமிஷம் ஒரு ஆழ்ந்த சுவாசம் இழுத்து விட்டு மெதுவாக நீங்கள் காலையில் சாயந்தரம் பண்ணிட்டு வரும்போது இந்த குரட்டை சத்தத்திலேருந்து வெளியில் வரலாம். இதோடு சேர்ந்து அடுத்தது என்ன பண்ணுறோம், இது ஒரு பார்ட். அடுத்தது என்ன பண்ணுறோம், அந்த வலது துவாரம் இடது துவாரம் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் இடது துவாரத்தை மூடிட்டு வலதால ஃபோர்ஸாக ப்ரீத் அவுட் பண்ணுறது அப்படின்னு ஒரு 10 முறை. அது மாதிரி வலதை மூடிட்டு இடதால இடதால 2 சைடும் ஒரு 10 முறை. அது மாதிரி இது 2த்தையும் செஞ்சுட்டு அடுத்தது கபாலபாதி பண்ணலாம். அதாவது வயிற்றை உள்ள, நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம் இல்லையா, கபாலபாதி எப்படி மாதிரி பண்ணும்போது வயிறு உள்ளே போயிட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு 10 முறை. அப்போது வலது இடது இந்த கபாலபாதி இது ஒரு 10 முறை பண்ணிக்கிட்டிங்கன்னா இதையும் செஞ்சால் கூட நமக்கு வந்து இந்த குரட்டை சவுண்டு தவிர்க்கப்படும். சரியா? அதே மாதிரி நீங்கள் அடுத்தது என்ன பண்ணணும்னா, முகத்தை அப்படி மேலே அப்படி வச்சுக்கிங்க. அண்ணாந்து பாருங்கள். அண்ணாந்து பார்த்துட்டு வாயை லைட்டாக திறந்துக்குங்க. மேலே அண்ணாந்து பார்க்கும்போது வாயை லைட்டாக திறந்துட்டு மூக்கால ஆழ்ந்த சுவாசம், லாங் டீப் பிரெத், ஆழ்ந்த சுவாசத்தை மெதுவாக எடுத்து மெதுவாக விடுங்க. மேலே பாருங்க, வாயை மெதுவாக தொடங்க அப்படின்னு ஆழ்ந்த சுவாசத்தை ஒரு 10 வாட்டி எடுத்து விடுங்க. இது பண்ணும்போதும் நமக்கு குரட்டையிலேருந்து நம்ம வெளியில் வரலாம். சரியா? ஸோ இதெல்லாம் காலையில் பண்ணலாம். பெட்டில் உட்காந்துட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு படுத்தீங்கன்னா கூட இது நல்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஓய்வை கொடுக்கும். நல்ல ஒரு இந்த மாதிரி குரட்டை சவுண்டத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். உடனே ரெமடி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 15 நாள், ஒரு மாதம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெமடி கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி எடுத்துங்க, அதை கட் பண்ணிக்கிங்க, அதை ஒண்டி ஜூஸ் பண்ணுங்கள். ஜூஸ் பண்ணிவிட்டு அதை தண்ணி கலக்காமல் ஜூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு 4-5 பெப்பர், ஒரு 6 பெப்பர் எடுத்துங்க, 6 மிளகு எடுத்துக்கிட்டு அதை என்ன பண்ணுங்கள், தட்டி போடுங்க. உரலில் தட்டுவோம் இல்லையா, அந்த இதில் போட்டு தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி அம்மிலேயே அதுலேயும் தட்டிட்டு அந்த இதில் போட்டுருங்க. அந்த தக்காளி ஜூஸில் போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு தேன், 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்து அதை கூட நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரெகுலராக இதுவும் கண்டிப்பாக குரட்டை சவுண்டை நிறுத்தும். சரியா? உங்களை விட மற்றவங்க நிம்மதியாக தூங்குவாங்க. உங்களால் தூங்க முடியல இல்லையா, இப்போ மற்றவங்க நிம்மதியாக தூங்குறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். சரியா? இதை ஒரு 15 நாள், ஒரு மாதம் கொஞ்சம் விடாமல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இது குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் வாழ்நாள் ஃபுல்லாக டெய்லி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வரவே வராது. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். இதை டெய்லி செய்யுங்க. இந்த ப்ராக்டிஸை, இந்த எளிமையான ப்ராக்டிஸை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து குரட்டையிலேருந்து வெளியே வரலாம். இன்னும் முக்கியமான விஷயம், நிறைய அந்த உரப்பு ஐட்டங்கள், இந்த நான்வெஜ் ஐட்டங்கள்லாம் நைட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடாதீங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா கூட இதை வந்து இந்த குரட்டை சாப்பிட்றதுலேருந்து நல்லா வெளியே வரலாம். சரியா? ஸோ இந்த ஓவராக சாப்பிட்றது, நல்ல மைதா சாப்பிட்றது, இந்த மாதிரி உரப்பு ஐட்டம் சாப்பிட்றது, ஆயில் ஐட்டம்லாம் நிறைய சாப்பிட்றதுலாம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா
இது வந்து இந்த ஸ்னோர் இருக்கிறது கம்மியாகிடும். இது வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. குரட்டையிலேருந்து வெளியே வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கும், உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக அமையும். இதை செய்யுங்க, பலனை பெறுங்க. சரியா? கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அப்பப்போ புதுசு வீடியோ நம்ம போடும்போது அது உங்களுக்கு கிடைக்கும். இதை தவிர நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் நம்ம பண்ணினோம் இல்லையா, அது ஏஜ் கேல்குலேட்டர். அது என்ன ஏஜ் பண்ணோம்? 4+45னா 4+5 9, அதுதான் உங்கள் வயசுன்னு சொன்னோம். அதை கேல்குலேட் பண்ணி நீங்கள் இந்த ஒரு 25 மாதிரி மூச்சை ப்ராக்டிஸ் பண்ணலாம். மூச்சை இழுக்கும்போது ஓம்னு நினச்சிட்டு இழுங்க, விடும்போது அந்த நம்பரை, அந்த என்ன ஏஜோட டோட்டல் வேல்யூ இருக்கு இல்லையா, அதை நினச்சிட்டு மூச்சை வெளியில் விடணும். மூச்சை ஓம்னு நினச்சிட்டு இழுக்கணும், விடும்போது 8 அப்படின்னு. 44னா 4+4 8, அந்த மாதிரி அந்த 8ங்கிற ஏஜை கேல்குலேட் பண்ணி மூச்சை வெளியில் விடணும். அது மாதிரி ஒரு 25 முறை அதையும் பண்ணினீங்கன்னா, அது பண்ணும்போது இந்த ப்ராப்ளம் சரியாக போயிடும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ப்ராக்டிஸை பண்ணிங்கன்னா கூட அது சரியாக போயிடும். அதனால் இந்த ஏஜ் கேல்குலேட்டர் பற்றி தெரியலன்னா, இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு விவரம் தெரியும். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். கண்டிப்பாக புது வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சந்தோஷம். பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.